ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கியூட் கிச்சன் அண்ட் கிராஃப்ட். இன்றைக்கி வந்து நம்ம என்ன கிராஃப்ட் பார்க்க போகிறோன்னா, இப்போ வந்து இந்த மாதிரி ஃபோம் ஷீட் வச்சு ஒரு ஈஸியான ஒரு கிராஃப்ட் வால் ஹேங்கிங் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து பர்பிள் கலரில் ஒரு ஃபோம் ஷீட் வந்து நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து எந்த கலர் வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ வந்து அதில் ஒரு இந்த மாதிரி ஒரு லீஃப் மாதிரி ஒரு ட்ராயிங் வந்து வரைஞ்சிட்டு அதை வந்து நான் கட் பண்ணிக்கிறேன். இதே மாதிரி நிறைய வரையணும். அந்த உங்கள் ஷீட்க்கு வந்து எவ்வளோ வருதோ அத்தனை இது வந்து நீங்கள் பண்ணியிருக்கலாம். நான் வந்து ஒரு 15 இது கிட்ட பண்ணியிருப்பேன். கட் பண்ணி எடுத்துக்கிட்டணும். ஃபஸ்ட்டு வரைஞ்சிட்டு அப்புறமேட்டு ஒன்று ஒன்றா நீங்கள் கட் பண்ணி எடுத்துடலாம். இது நான் வந்து பர்பிள் கலர் ஃபோம் ஷீட் வந்து நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து வேறு கலர்ஸ் கூட எடுத்துக்கலாம், ரெட் அந்த மாதிரி. இப்போ வந்து இந்த மாதிரியே வந்து 15 பீசஸ் வந்து நான் கட் பண்ணிட்டேன். இப்போ வந்து கட் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஒரு சீடி எடுத்திருக்கேன். சீடி உங்கள்கிட்ட இல்லைன்னா ஒரு கார்ட்போர்ட் கூட நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து அந்த கட் பண்ணதை இந்த மாதிரி ஒரு ஃப்ளவர் ஷேப்க்கு வந்து நம்ம கொண்டு வர போகிறோம். இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு கொஞ்சம் பீசஸ் எடுத்து இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு 7 பீசஸ் வந்திருக்கு வச்சு க்ளூ கன் வச்சு நான் ஒட்டிக்கிறேன். இதுக்கு வந்து ஃபெவிகால் வச்சு யூஸ் பண்ண முடியாது, அதனால் க்ளூ கன்னே வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபெவிகால் வச்சுலாம் வந்து கிளிட்டர் ஃபோம் ஷீட்டில் ஒட்ட முடியாது, அதனால். இப்போ ஒட்டிட்டு அதுக்கு மேலேயே வந்து இந்த மாதிரி அதுக்கு மேலேயே ஒட்டிடக்கூடாது, இந்த மாதிரி அதோட சைடில் வந்து இந்த மாதிரி ஒட்டிக்கணும். இதையும் வந்து க்ளூ கன் வச்சே ஒட்டிக்கிட்டலாம். இது வந்து நீங்கள் டபுள் கலரில் கூட செய்யலாம். அது வந்து எப்படின்னா, இப்போ ஃபஸ்ட்டு ஒரு லேயர் ஒட்டணும்ல, அதுக்கு வந்து நீங்கள் ஒரு ரெட்டு அந்த மாதிரி வச்சுட்டு அடுத்து ஒட்டுற லேயருக்கு வந்து ஒயிட் அந்த மாதிரி கூட நீங்கள் ஒட்டலாம். இது வந்து நான் இந்த 2 லேயரோடு முடிச்சுருவேன். ஆனால் நீங்கள் வந்து 3 லேயர்ஸ் கூட வச்சுக்கலாம். நான் வந்து இந்த 2மே போதும்னு விட்டுருவேன். இப்போ வந்து இன்னொரு ஃபோம் ஷீட் கலர் எடுத்து அது வந்து நான் ரோஸ் எடுத்திருக்கேன். அதை எடுத்து இந்த மாதிரி நடுவில் கொஞ்சம் இடம் இருக்குல்ல, அங்கே வந்து சர்க்கிளாக கட் பண்ணி நம்ம ஒட்டிடணும். அவ்வளோதான், இந்த கிராஃப்ட் முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம கியூட் கிச்சன் கிராஃப்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.